constitutional values continues to inspire public discussion. அனைவருக்கும் வணக்கம். மாண்புமிகு பாரத் குடியரசு துணை ஜனாதிபதி திரு சி.பி. ராதாகிருஷ்ணன் அவர்களே, மத்திய அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் அவர்களே, மத்திய அமைச்சர் டாக்டர் எல் முருகன் அவர்களே, மேடையில் வீற்றிருக்கும் மரியாதைக்குரியவர்களே, காசியில் இருந்து இங்க வந்த 300 மாணவ செல்வங்களே, இங்கே கூடியிருக்கும் சகோதர சகோதரிகளே, அனைவருக்கும் மாலை வணக்கம். நண்பர்களே, இன்று காசி தமிழ் சங்கமம் KTS 4.0 திருவிழாவின் நிறை நாள். 4 ஆண்டுகளுக்கு முன்பு தொடங்கியது காசி தமிழ் சங்கமம் திருவிழா. ஒவ்வொரு ஆண்டுக்கு